Hi guys, welcome back to my YouTube channel. So இன்னைக்கு எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கேரளா ஷார்ட் ஃபிலிம் இருக்குல்ல அது வந்து May 19 ரிலீஸ் ஆகுது. பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி அந்த படத்தை பற்றி ஒரு சில விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். எந்த ஒரு செட்டப்பும் இல்லை, அப்படியே கேமரா வச்சுட்டு அப்படியே நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி தேங்க்ஸ் எல்லாருக்கும். என்னோட டீசர் பார்த்துட்டு எல்லோரும் ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருந்தீங்க. அப்புறம் டீசர் நல்லா இருக்குது, உங்கள் ஷார்ட் ஃபிலிம்காக வெயிட் பண்ணுறேன்னு ரொம்ப தேங்க்ஸ். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு சரி, கமெண்ட் பண்ணுங்களுக்கு சரி, ரொம்ப தேங்க்ஸ். இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக மேட்டர் வரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீசர் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த குவாலிட்டி வந்து ஒரு மாதிரி கம்மியாக இருந்தது. கம்மியாக இருந்ததுக்கு காரணம் என்னோடய கேமரா தான். அது ஒரு லென்ஸ் ப்ராப்ளம். எனக்கு எடுக்கிற வரைக்குமே தெரியல, எடிட் பண்ணுறப்ப தான் தெரியுது ஒரு மாதிரி பிளராக இருந்திருக்கிறது. ஏன் எனக்கு என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. கடையில் கொடுத்ததுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க இந்தமாரி லென்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, இப்போ சரி பண்ணுறாங்க, இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒரு நல்ல லைட்னிங் கண்டிஷனில் வச்சு எடுத்தோம்னா க்ளீனாக இருக்கும்ட்டாங்க. இனிமேல் நான் படம் எடுக்கிற மாதிரி நல்ல லைட்ஸில் வச்சு க்ளீனாக எடுப்பேன். இது மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சவுண்ட் குவாலிட்டி நீங்கள் வந்து பார்க்குறப்போ ஒரு 90% வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது இந்த படத்தை நீங்கள் பார்க்குறப்ப இயர்ஃபோன்ஸ் போட்டுக்கோங்க. இயர்ஃபோன்ஸ் போட்டு 90% வைங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா சவுண்டும் க்ளீனாக கேட்கும். அண்ட் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா எடிட்டிங் இஷ்யூ. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இவ்வளோ நாள் கழித்து ரிலீஸ் பண்ணுறேன், ஏன் இவ்வளோ நாள் இன்னும் கூட கேப் இருக்குது, இன்னும் ஒரு 8 நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் ரிலீஸ் பண்ண போகிறோம் May 19. ஏன்னா பிகாஸ் எனக்கு எடிட்டிங்க்கு வந்து பெரிய பிரச்சனை. வீடியோ ஃபார்மேட் எரர்னு எனக்கு 2 தடவை காட்டிடுச்சு. என்னால் ஒழுங்காகவே எடிட் பண்ண முடியல. எடிட் பண்ணுறேன் அப்படியே காட்டுது. அப்புறம் தான் பார்த்தா டியூரேஷன் டைம் அதிகமாக ஆக அந்தமாரி வீடியோ ஃபார்மேட் ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடுது. எரர்னு காட்டிட்டு ஆட்டோமேட்டிக்காக கிளிப்பிங்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடுது. ஸோ அப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன் இது அதிகமாக டியூரேஷன் இருந்துச்சுன்னா அது வந்து ஒழுங்காக எடிட் பண்ண முடியல அப்படின்னு. ஸோ அதனால் ரெடியூஸ் பண்ணி 10 மினிட்ஸ்க்கு வச்சுருக்கேன். இந்த ஷார்ட் ஃபிலிமோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 12 மினிட்ஸ். ஸோ நான் வந்து 10 மினிட்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் நீங்கள் இந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு சில சீன்ஸ் வந்து லாஜிக்கே இல்லாத மாதிரி இருக்கும், என்னென்னமோ பண்ணுறாங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் பார்க்குறப்ப எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அது ஏன்னா அது நான் அதில் வந்து மெயினான சீன்ஸ் நான் அதில் ஆட் பண்ணல. மெயின் சீன்ஸ்னால் ரொம்ப முக்கியமான சீன்ஸ்னு கிடையாது. அந்த லாஜிக் மிஸ்டேக்கு என்ன எங்கேயோ போகிறாங்கிற மாதிரி ஒரு சில சீன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா லாஜிக் மிஸ்டேக் கிடையாது. நான் கரெக்டாக தான் எழுதியிருந்தேன். எனக்கு ஸ்க்ரீன் பிளேவும் கரெக்டாக தான் எழுதியிருந்தேன், கரெக்டாக பண்ணியிருந்தேன். என்னால் ஃபுல் இதை எடிட் பண்ண முடியல, ஃபுல் படத்தை எடிட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் அந்த 2 நிமிஷம் வந்து நான் டெலிட்டட் சீன்ஸாக போட்டுருவேன். எந்தெந்த சீன்லாம் அதை மிஸ் ஆச்சோ அதெல்லாம் டெலிட்டட் சீன்ஸாக போட்டுருவேன். நீங்கள் கேட்கலாம் 10 நிமிஷம் தான் படமே, இது டெலிட்டட் சீன்ஸ் வேறையான்னு. புரியுதுப்பட்டிருந்தாலும் அவ்வளோதான் என்னால் பண்ண முடிஞ்சு. 10 மினிட்ஸ் தான் என்னால் எடிட்டே பண்ண முடிஞ்சு. அதுக்கு மேலே போனால் வீடியோ ஃபார்மேட் எரர்னு காட்டுது. என்னால் பண்ண முடியும். நான் எப்பவுமே எடிட் பண்ணுறப்ப எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது எடிட்டிங் ஆப்பில். இந்த தடவை எந்த பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் நான் 10 மினிட்ஸ் வச்சுருக்கேன். அந்த 10 மினிட்ஸ் கூட பார்க்கணுமே நல்லா தான் இருக்கும். 10 மினிட்ஸே நல்லா போகும், ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். எனக்கு பிடிச்சிருந்துச்சு. May 19 படம் நீங்கள் பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இருந்தால் கூட சரி, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்தால் இதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். ஒரு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், இல்லை வீடியோவாக இருக்கட்டும். நல்லா இருந்தால் அந்த ஷார்ட் ஃபிலிம் இல்லை வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் தான் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தமாரி இந்த ஷார்ட் ஃபிலிமில் என்ன மிஸ்டேக்கு நீங்கள் பார்த்துட்டு அந்த மிஸ்டேக்கோடு சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த தடவை அந்த மிஸ்டேக்கை பண்ணாமல் நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் கொடுக்க முடியும். அண்ட் இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து 3 நாள் ஷூட்டிங் போச்சு. April 19 ஸ்டார்ட் பண்ணி April 21 முடிச்சிட்டேன். April 25 தான் எடிட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணேன். 25 ஸ்டார்ட் பண்ணி May 8 முடித்தேன். ரொம்ப நாள் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். May 8, 25 April ஸ்டார்ட் பண்ணி May 8 தான் முடித்தேன். ஸோ அதனால் அந்த கேப்புக்கு காரணமே என்னோடய எடிட்டிங் இஷ்யூ தான். என்னால் ஒழுங்காக எடிட்டே பண்ண முடியல. ஒரு நாளைக்கு நான் உட்காந்து ஒரு 8 hours கிட்டே எடிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு அவ்வளோ எடிட் பண்ணுறேன். பட் ஆனால் அந்த வீடியோ ஃபார்மேட் எரர்னு காட்டணும் எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு 5 நாள் கழிச்சு தான் எனக்கே புரிய வருது டியூரேஷன் அதிகமாக இருக்கனால தான் அப்படி இருக்குன்னு. ஸோ அதனால தான் என்னால் சீக்கிரமாக இது ரிலீஸ் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் நான் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணாலும் ஒரு பிளானில் இருந்தேன். பட் இருந்தாலும் May 19 எதுக்கு நான் சூஸ் பண்ணேன்னா, May 19 என்னோடய ஃப்ரெண்டோட பர்த்டே. ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 8 years இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு. 8 வருஷமாக நானும் ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். இந்த 8 வருஷத்தில் அவன் பர்த்டேக்கு இது வரைக்கும் நான் ஒரு கிஃப்ட் கொடுத்ததில்லை. ஒரு சின்ன பென்சிலோ ஜாமெட்ரி பாக்ஸ் ஒன்று கூட கொடுத்ததில்லை. ஸோ அதனால் இப்போ வந்து அவனுக்கு 16 ஏஜ், எனக்கும் 16 தான். ஸோ 16th பர்த்டே அன்றைக்கி என்னோடய ஃபஸ்ட்டு படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி தான் May 19 சூஸ் பண்ணேன். இல்லைனா இது வந்து இந்த படம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 நாள் முன்னாடி ரிலீஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் May 19 தான் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். என் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு ரிலீஸ் பண்ணால் அவனுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்கும். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 பேர் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான், இன்னொருத்தர் கௌதம்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் இந்த சினிமோட்டோகிராஃபர் அவர் வந்து பார்த்திங்கன்னா 12 வயசு தான், ஹரிஹரன் பேர். ஸோ
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீசர்லேயே பார்த்துருப்பீங்க, சினிமாட்டோகிராஃபின்னு போட்டிருப்பேன், ஃபோட்டோவோட போட்டிருப்பேன். நாங்கள் 3 பேர் எங்கள் 3 பேருக்குமே எல்லாம் ஃபஸ்ட் டைம் ஸ்க்ரீன் ப்ளேவாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், இல்லை டைரக்ஷன், ஸ்டோரி எல்லாமே ஃபஸ்ட் டைம் தான். ஸோ ஆஸ் அ பிகினராக தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கே தெரியும், ஒரு பிகினர் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஷார்ட் ஃபிலிம். இருந்தாலும் என்னோட இன்னும் கொஞ்சம் 2% ஏற்றி கொஞ்சம் நல்லாவே கொண்டு போயிருக்கேன். ஒரு பிகினர் எடுத்த மாதிரியே இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்க்குற அளவுக்கு நான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பேசிக்காக நீங்கள் பார்த்துட்டு தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. அண்ட் அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன், சொல்லிட்டேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிகாஸ் டீசர் நிறைய பேர் பார்த்தாங்க, 170 வியூஸ் போச்சு. அதே 170 பேர் இதை பார்த்தா தான் ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறப்ப ஓகே அந்த லாஜிக் மிஸ்டேக் அதெல்லாம் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் க்ளீனாக பார்ப்பாங்க. பிகாஸ் அவங்களுக்கு புரியணும் ஏன் இந்த சீன் இப்படி இருக்குன்னா. இப்போ நான் சொல்லிட்டேன், அந்தமாரி ஒரு சில சீன்ஸ் இருந்துச்சுன்னா அது காரணம் நான் அந்த எடிட்டிங் ஆப் நான் பண்ணியும் அது இஷ்யூ இருந்ததுனால என்னால் ஒழுங்காக பண்ண முடியல. ஸோ டெலிகேட் சீன்ஸை நான் கண்டிப்பாக போடுவேன். படத்தையும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், ஷார்ட் ஃபிலிமும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போதும் இல்லாமல் ஷார்ட் ஃபிலிமுக்கு மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்க முடியும் எத்தனை பேர் எத்தனை பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருக்கு, எத்தனை நெகட்டிவ்ல என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தான் நெக்ஸ்ட் டைம் நல்லா அந்த மிஸ்டேக் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் கொடுக்க முடியும். ஸோ அதனால் பார்த்து பண்ணிவிட்ருங்க. அண்ட் ஒரு படம் நல்லா போச்சுன்னா அதுக்கு ஒரு வீடியோ பண்ணுவேன். நல்லா போகலன்னா கூட அதுக்கு ஒரு வீடியோ இருக்கும். இன்னும் முக்கியமான விஷயம் நிறையா அந்த படத்தை பற்றி சொல்லணும். இப்படியோ சொல்லிட்டேன்னா ஸ்பாய்லர்ஸ் மாரி ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். ஸோ அதனால் நான் இது சொல்ல கண்ட்ரோல் பண்ணி எதெல்லாம் சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லியிருந்தேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.